Hi friends, welcome to Sham's Pantry. இப்போ நம்ம பாசி பருப்பு வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். அது ரொம்ப ஹெல்த்தியானது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசி பருப்பு நான் ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இது 3 பேருக்கு போதுமானது. இதை 1 இல்லைன்னா 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சீக்கிரமாக ஆகிடும். நான் இப்போ இதில் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு சீக்கிரம் ஊறிடும். ஸோ நம்ம சீக்கிரமாக இதை அரைச்சிடலாம். பாருங்கள் 1 ஹவர் ஆகிடுச்சு. நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு ரெடியாக இருக்குது. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது கூட நான் 4 வரமிளகா சேர்க்குறேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். இதை நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இதை நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சாச்சு. இதில் நம்ம வெஜிடபிள் ஆட் பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி பட்டாணி ஊற வச்சு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது 1 கப்பு. துருவின கேரட்டு, பீன்ஸ் குட்டி குட்டியாக வெட்டினது 1 கப்பு, பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம அந்த மாவில் சேர்க்க போகிறோம். இது கேரட்டும் பீன்ஸும் ரொம்ப மெல்லிஸாக இருக்கிறதுனால தோசை வேகும் போதே சீக்கிரமாக வெந்துடும். பாசிப்பருப்பு அரைச்ச பேஸ்ட்டில் நம்ம இப்போ வெஜிடபிள் ஆட் பண்ண போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் நம்ம ஆட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு துருவின கேரட் அதில் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன் அந்த பட்டாணி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தோசை போல் தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். கல் சூடாயிடுச்சு. நம்ம தோசை மாதிரி இதை ஊற்றிடலாம். இது நீங்கள் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம் இந்த மாவு. ஸோ மார்னிங் சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணலாம். குழந்தைங்க எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. ஒரு பக்கம் தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாசிப்பருப்பு வெஜிடபிள் தோசை ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்தா அவங்களே சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக கூட இருக்கும். வெஜிடபிள் எல்லாம் இருக்கிறனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.